ஜெபம் செய்யணும், அனுதினம் திருமறை படிக்கணும், தவறாமல் தினம் ஜெபம் செய்யணும். தம்பி தங்கா இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா. தம்பி தங்கா இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா. இயேசு சொல்லும் நெறிகள் பின்பற்றணும், அவர் பின்னே நாமும் செல்லணும். இயேசு சொல்லும் நெறிகள் பின்பற்றணும், அவர் பின்னே நாமும் செல்லணும். தம்பி தங்கா இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா. தம்பி தங்கா இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா, இயேசுவிடம் வா. இயேசு காட்டும் பாதையிலே செல்லணும், அவர் போல சாட்சியாக வாழணும். இயேசு காட்டும் பாதையிலே செல்லணும், அவர் போல சாட்சியாக வாழணும். தம்பி தங்கா இயேசுவிடம் வா, இயேசு